தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் நிறுவன தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் தற்பொழுது கடலூர் மத்திய சிறையில் இருந்து விடுதலையாகியுள்ளார். மு. கண்ணபிரான் பாண்டியனை வரவேற்க காலை முதல் கடலூர் மத்திய சிறை முன்பு 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் அங்கு கூடியிருந்த நிலையில் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் நிறுவன தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார் என்பதை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் நிறுவன தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் தற்பொழுது கடலூர் மத்திய சிறையில் இருந்து விடுதலையாகியுள்ளார். மு. கண்ணபிரான் பாண்டியனை வரவேற்க காலை முதல் கடலூர் மத்திய சிறை முன்பு 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் அங்கு கூடியிருந்த நிலையில் தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் நிறுவன தலைவர் மு. கண்ணபிரான் பாண்டியன் தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டுள்ளார்.